இந்த வின்டர் சீசன் வந்துருச்சுனாவே குழந்தைங்களுக்கு கோல்டு, காஃபு, ஃபீவர் எப்படி தான் எங்கேருந்து தான் வருமே தெரியாது. எப்படியாவது வந்துரும். ஸோ மந்த்லி 1 டைமாவது நான் எங்கள் பாப்பா அவங்க 2 பேரையும் மாற்றி மாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறது தான் வேலையே. ஸோ இன்றைக்கும் அதுதான் 2:00 வந்து பீடியாட்ரிஷியன் அப்பாயின்மெண்ட் இருக்குது. ஸோ அதுதான் நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம். போகிற வழியிலேயே எங்கள் பெரிய பாப்பாவை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு அப்படியே டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிவிட்டு 2 பேருக்கும் கோல்ட் அண்ட் காஃப் ஃபீவர் தான். ஸோ செக் பண்ணிவிட்டு டாக்டரையும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் பாப்பாவுக்கு வந்து பசிக்குதுன்னு சொன்னா. ஸோ அதான் வந்து பாலை காய்ச்சி அவளுக்கு ஒரு மஞ்சத்தூள் பால் போட்டு கொடுத்தாச்சு. எனக்கு டீயும் ப்ரெட்டையும் ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு எனக்கு ஈவினிங் சூப்பராக போச்சு. நெக்ஸ்ட் வ்ளாகில் பார்க்கலாம். பாய்.